ஒரு நதியில் வந்து ஒரு முனிவர் ஒருத்தர் குளிச்சுட்டு இருந்தார். குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்து ஒரு தண்ணி இப்படி வந்துட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒரு தேள் மிதந்து வந்துட்டு இருந்துச்சு. அதுவும் ஆக்சுவலாக தண்ணிக்குள்ளே மூழ்கிற நிலமையில இருந்துச்சு. ஸோ இந்த முனிவர் வந்து கொஞ்சம் முன்னாடி போய் அந்த தேளை காப்பாற்றுறதுக்காக அவருடைய கையில் அந்த தேளை பிடிச்சார். கையில் பிடிச்சி அப்படியே தூக்குனார். தூக்கும்போது அந்த தேள் வந்து அந்த முனிவரை கொத்திடுச்சு, பட்டுன்னு கொட்டிடுச்சு. கொட்டினோடனே அந்த வலி தாங்காமல் முனிவர் கையை எடுத்துட்டார். திருப்பி தேள் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து அந்த தேள் வந்து திருப்பி தண்ணியில் தானே விழுந்துச்சு. அது திருப்பி தத்தளித்து சாகிற நிலைமைக்கு அப்படியே போகுது. முனிவர் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அந்த தேள் திருப்பி பிடிச்சி எடுத்து கரை பக்கத்தில் கொண்டு வர்றாரு. கொஞ்சம் கிட்ட வர்றாரு. அந்த தேள் வந்து திருப்பி கையில் வந்தோடனே திருப்பி கொட்டிடுச்சு. கொட்டினோடனே வலி தாங்காமல் திருப்பி கீழே விட்டுறாரு. 3வது தடவை அந்த கரைக்கிட்ட வந்துட்டார் ஆல்மோஸ்ட்டு. ஸோ அந்த தேளை பிடிச்சி கரைக்கிட்ட வந்தோடனே திருப்பி கொட்டிச்சு, கரையில் போட்டுட்டார் வலி தாங்காமல். அதுக்கப்புறம் வலி இது பண்ணிவிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ இங்கே நடக்கிற இந்த சம்பவத்தை வந்து கரையிலேருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ முனிவர் வந்து குளிச்சு முடிச்சுட்டு துண்டெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் அவர் வந்து கேட்குறாரு, முனிவர் நீங்கள் அங்கே நடந்ததை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த தேள் மிதந்து வந்துட்டு இருந்துச்சு. முதல்ல நீங்கள் காப்பாற்றுனீங்க சரி, ஆனால் அது கொட்டினோடனே நீங்கள் கீழே விட்டீங்க. திருப்பி எதுக்கு அதை காப்பாற்றுனீங்க? அதை அப்படியே விட்டுருக்கலாம்ல. அதுதான் கொட்டுதுன்னு தெரியுதுல்ல, உங்களுக்கு தேவையில்லாமல் வலி, அதை அப்படியே விட்டுருக்கலாமே அப்படின்னு. ஸோ அதுக்கு அந்த முனிவர் சொன்னாராம், தேளுக்கு வந்து கொட்டுறது அப்படிங்கிறது அதோடைய இயல்பு, அதோடைய நேச்சர், ஓகேங்களா? ஆனால் ஒரு முனிவனாக இருந்து நான் கோவப்படக்கூடாது ஒன்று. இன்னொன்று, மனுஷனாக இருந்து அது ஒரு உயிர் இது பண்ணும்போது அதை காப்பாற்றணுங்கிறது இயல்பு. ஸோ நம்மளோட இயல்பு வந்து அது கொட்டுதே அதுக்கு அவ்வளோதான் அறிவு. அது வந்து எடுத்தோன்னே அது ஏதோ ஒரு ஆபத்தை உணருது, நம்மளுக்கு கொட்டுது, நம்ம அதனால விட்டுடுறோம். சரி அது கொட்டுதே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு உன்னையா காப்பாற்ற வந்தேன் அப்படின்னு சொல்லி விட்டுறவும் முடியாது. நம்ம மனுஷனுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குல்ல, நம்மளோட இயல்பை நம்ம விட்டுற முடியாது. அதோட இயல்பு அது சரியாக செய்யுது. ஒரு ஆபத்துன்னு உணரும்போது அது கொட்டை செய்யுது. ஸோ ஆனால் நம்ம அதை கரைக்க சேர்க்கணும் அப்படின்றது நம்ம மனித இயல்பு. நம்ம அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரிஜினாலிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்காகவும் நம்மளுடைய கேரக்டரோ இல்லாட்டி நம்மளுடைய ஒரிஜினாலிட்டியை நம்ம மாற்றிக்க வேணாம். நமக்குன்னு இருக்கிற இயல்பு நம்ம அதை விட்டு கொடுக்கவோ இல்லை மாற்றிக்கவோ கூடாது. மற்றவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகலாம், மற்றவங்கள பார்த்து கற்றுக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. கேரக்டர் மோல்டிங் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இன்னொருத்தவங்களுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி ஆயிட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஒரிஜினாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவோம். ஒரிஜினல் தான் எல்லா இடத்துலையும் செல்லும், ஜெராக்ஸ் காப்பியை விட. ஸோ வணக்கம், என் பேர் கிரீஷ். கதை சொல்லி அப்படின்ற இந்த செக்மெண்ட்டில் தினம் வந்து கதையோ இல்லை ஏதோ ஒரு கருத்தோ அப்படின்றத பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் முதல் தடவை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம், பாய்.